வணக்கம், பவானிஸ் கிச்சன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய லன்ச் மெனு தான். இன்றைக்கி நான் லஞ்சுக்கு என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். குழம்பு, பொரியல், 2 பொரியல் செஞ்சுருக்கேன், தயிர், சாதம் வச்சுருக்கேன். இதெல்லாம் இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இங்கே நான் என்னென்ன பொருள் எடுத்து வச்சுருக்கேன்னு இப்போ காமிச்சிடுறேன். இன்றைக்கி நம்ம காராமணி, வெள்ளை காராமணி, கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்டு புளிக்குழம்பு வைக்க போகிறோம். புளி கரைச்சி வச்சுருக்கேன், வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கேற்ற சைட் டிஷ்ஷாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் முள்ளங்கி துருவி பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் காலிஃப்ளவரை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், மஞ்சள் பொடி உப்பு போட்டு, ஏன்னா பூச்சி இருக்குன்றதுக்காக. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு, காலிஃப்ளவர் பொரியலில் போடுறதுக்காக இஞ்சி பூண்டை துருவி வச்சுருக்கேன். இப்போ குழம்பு பொரியல்லாம் நம்ம எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இன்றைக்கி லன்ச் மெனு எங்கள் வீட்டில் இது தான். சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எப்போவுமே புளி குழம்புக்கெலாம் நல்லெண்ணெய் தான் சூப்பராக இருக்கும். கடுகு போட்டாச்சு, வெந்தயம், கொஞ்சம் சீரகம், இதெல்லாம் பொரிஞ்சிட்டோம். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து வதக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்க்க போகிறோம். இந்த குழம்புல பார்த்திங்கன்னா நீங்கள் தேங்காய் அரைச்சி கூட விடலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் பிடிக்கிறவங்க. வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தை உள்ளே சேர்த்து விடலாம். தக்காளி வதங்கும் போதே கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் கல்லுப்பு, நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க காய் ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துருவோம். ஃபஸ்ட்டு நான் முருங்கைக்காய் உள்ளே சேர்க்குறேன். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காய், அந்த காராமணி எல்லாத்தையும் உள்ளே சேர்த்தாச்சு. இது கூட நீங்கள் உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த காய் போதும்ன்ட்டு அளவாக சேர்த்துட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுப்போம். எல்லா காயும் நல்லா கிளறி விட்டாச்சு. இது கூட வாழை கருவாடு இல்லை குழம்பு கருவாடு போட்டு குழம்பு வச்சா கூட இன்னும் சூப்பராக இருக்கும். என்கிட்ட இப்போ கருவாடு இல்லை, அதனால் நான் வெறும் காய் மட்டும் போட்டு வைக்கிறேன். இப்போ இது கூட மிளகாத்தூள் சேர்த்துப்போம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். விட்டுட்டு தண்ணி விட வேண்டாம், புளியும் இப்போ விட வேண்டாம். நல்லா இந்த கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் இந்த காரமும் சேர்ந்து காய், மிளகாத்தூள் இதெல்லாம் நல்லா வேகட்டும். அந்த மிளகாத்தூள் நெடியும் போட்டோம். இப்போ நம்ம இதை ஒரு தட்டை போட்டு மூடி வச்சு வேக வைக்கலாம் ஒரு 10 நிமிஷத்துக்கு. அங்கே காய் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இன்னொரு கடாயில் எண்ணெய் ஊற்றி பொரியல் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதில் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுருவோம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இதில் நம்ம இப்போ அரைஞ்சி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துருவோம்.
முள்ளங்கி பொரியல் ரொம்ப ஈஸி, வேலையே கிடையாது. வெங்காயம் தாளித்து விட்டோமா, முள்ளங்கி பொரியல் அதில் போட்டுட்டு நம்ம கடைசியில் முட்டை உடச்சி ஊற்றினா இன்னும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மஞ்சப்பொடி, காரத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூள், அவ்வளோதாங்க. இப்போ வர்றது வெயில் சீசன், முள்ளங்கிலாம் நிறைய சேர்த்துக்கோங்க. பொதுவாக நீர் காய்கள் ரொம்ப அதிகமாக எடுத்துக்கிறது நல்லது. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம். 2 கல் உப்பு போட்டாச்சு. இது வதங்கினதும் நம்ம காய் எடுத்து போட்டுருவோம். இப்போ இதில் நம்ம துருவி வச்சுருக்க முள்ளங்கியை உள்ளே சேர்த்துடலாம். சில பேர் சளி பிடிக்கணுன்ட்டு முள்ளங்கியை துருவிட்டு அந்த தண்ணியை புழிஞ்சிடுவாங்க. நான் புளியெல்லாம் மாட்டேன், அப்படியே தான் சேர்ப்பேன். அந்த சத்து அதில் வெளியே போயிடும், அதுக்காக. இப்போ இதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் மிளகாத்தூள் தான் சேர்ப்பேன், ஏன்னா முட்டை உடச்சி ஊற்றுவேன், அதுக்காக செமையாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம தண்ணிக்கு நீராக எதுவும் தெளிக்க வேண்டியதில்லை, அதிலே தண்ணி இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதுவும் வேகட்டும். இந்த பக்கம் காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் கரைச்சி வச்சுருக்க புளியை உள்ளே சேர்ப்போம். புளி சேர்த்துட்டு அளவாக தண்ணி சேர்த்துக்கலாம். உங்கள் குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒரு கலர் கலக்கிட்டு நீங்கள் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஒரு கொதி விடணும். இப்போ இந்த பொரியலில் ஒரு முட்டை உடச்சிருக்கேன். இதை இப்போ நம்ம கிளறிட்டு இறக்கிடலாம். பாருங்கள், குழம்புல நல்ல எண்ணெய் பிரிஞ்சு நம்மளோட காயெல்லாம் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இதில் நான் இப்போது தேங்காய் பால் விட போகிறேன். குழம்பு நல்லா திக்காகிடுச்சு. தேங்காய் பாலை நான் இதில் சேர்க்குறேன். அவ்வளோதான், நம்மளோட பயிறு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்ட புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் அரைச்சி ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து நம்ம காலிஃப்ளவர் பொரியல் செய்ய போகிறோம். கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுருவோம். கடுகு பொரிஞ்சிச்சு. வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா ஒரு வதக்கிப்போம். வெங்காயம் சேர்த்து வதக்கினதுமே நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு துருவலை உள்ளே சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து
நல்லா வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி, அந்த புளிப்பு டேஸ்ட்டோடு நல்லாயிருக்கும், அதுக்காக தான் நான் தக்காளி சேர்ப்பேன். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இது கூட கொஞ்சமாக மஞ்சள்தூள் மட்டும் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கல்லுப்பு, இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் காலிஃப்ளவரை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் நாம் இப்போது க்ளீன் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி உள்ளே சேர்த்துக்கோங்க. இதில் ஃப்ளேவர் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சோம்புத்தூள் ஒரு அரை ஸ்பூன் இப்பயே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் ஸ்மெல்லு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு தட்டை போட்டு நம்ம மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கலாம். நம்மளோட காலிஃப்ளவர் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள், நம்மளோட சமையலெல்லாம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இங்கே சாதம் வச்சுட்டேன் குக்கரில். காலிஃப்ளவர் பொரியல் ரெடியாக இருக்குது. முள்ளங்கி பொரியல் முட்டை உடச்சி ஊற்றுனது ரெடியாக இருக்குது. நம்மளோட குழம்பு சூப்பராக ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் தயிர். அவ்வளோதாங்க இன்றைக்கி எங்களோட லன்ச் மெனு முடிஞ்சிருச்சு சிம்பிளாக. இந்த டிஷ்ஷெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வணக்கம்.